செடி இது இன்சுலின் செடி பாருங்க. இதுதான் இன்சுலின் செடி இலை செடி பாருங்க. இது டெய்லி காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்லாம். இது சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். இதுதான் இன்சுலின் செடி. இது இன்சுலின் இலை கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் இந்த இலையை சாப்பிட்டா. இதை பறித்து பாருங்கள், இதை கழுவிட்டு இல்லை அப்படியே கூட துடைச்சிட்டு சாப்பிட்லாம். இதுதான் இன்சுலின் செடி. ஆனால் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இதுதான் நம்ம வீட்டில் இருக்கிற இன்சுலின் செடி. நிறைய இருக்குது. இங்கே இந்த ஒரு செடி மட்டும் காமிக்கிறேன், சரியா? இன்சுலின் செடி. இதை எல்லோரும் வீட்டில் வளர்க்கலாம் அந்த செடியை. இது ஒரு இன்சுலின் செடி. இதுவும் இன்சுலின் செடி தான். இதுவும் இன்சுலின் செடி தான். இதுவும் இன்சுலின் செடி. இதுவும் இன்சுலின் செடி தான். இது வேரோட நடணும்னு இல்லை. இது ஒரு கிளையாக பறித்து நட்டாலே துளுத்துடும் வேண்டியது. அதனால் இது வளர்க்குறது ஈஸி. எல்லார் வீட்லேயும் தொட்டியில் கவரில் வச்சு வளர்க்கலாம். மணல் இல்லாதவங்க வீட்டுக்குள்ளே கொஞ்சம் மணல் வச்சு ஒரு பாக்ஸுங்களில் வச்சு வளர்க்கலாம். குட்டி குட்டி பாக்ஸ் இருந்தால் அதில் கூட வளர்க்கலாம். இது